வெல்கம் பேக் டு சந்திராவதி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு 2000 போடுறோம். அதை வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோஸ்க்கு போகலாம். அண்ட் தென் ஆடு எதுக்குடா ஆடு போடுதுன்னு எஸ் ஃப்ளிப்கார்ட் வாங்கணும். ஆனால் ஷாப்புக்குள்ளே போசணும். வாட் கைஸ் 29 டைமண்ட் கைஸ் அவசியம் ஒன்றுமே கொடுக்காது. வாட் வாட் இங்கே என்னமோ பெட்டு கொடுத்துருக்காங்க. குக்கிட்டுன்னு என்னமோ யார் பற்ற பிள்ளையோ நம்ம கைஸ் பெட்டை காணோம். அட பண்ணி நம்ம ஸ்பீடாக ஓடுறோமா? என்னோட ஸ்பீடாக வருது கைஸ். ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னொரு நல்ல ஷார்ட்டில் வந்து பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா பாய் பாய். See you guys. Bye bye.